श्रीकृष्ण परमात्मने नमः। अध द्वादशोऽध्यायः भक्तियोग. பிரபுஜி யாராவது வாசிக்க முடியுமா அவங்களால? இல்ல நான் வாசிக்கட்டுமா? யாரு இருக்கீங்க? வாசிக்க முடியுமில்ல அரே பிரபுஜி? மாதாஜி. ஆ நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. அர்ஜுனோ உவாச ஏவம் சதத யுக்தே யே பக்தாஸ் துவாம் பர்யு பாஸ்தே யே சப் யக்ரம் அவ்யக்தம் தோஷம் கே யோக வித்தமே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? யார் ரொம்ப பக்குவமான நிலையை அடைந்தவர்கள்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மத்தை வழிபடுபவர்களா? இந்த அருவவாதிகள், உருவவாதிகள் யாரு ரொம்ப பக்குவமானவர்கள்? எப்பவுமே நிலையாக உறுதியாக நீங்கள் மட்டுமே பரமபுருஷன் என்று நினைத்து உங்களை மட்டுமே வழிபடக்கூடியவர்களா, அல்லது இந்த உருவமல்லாத அருவத்தில், அந்த அருவ பிரம்மம் சொல்றோம் இல்லையா, அதுல வழிபடுபவர்களா? பகவானுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அது சிறந்ததா, எது சிறந்ததான்னு கேட்கிறார். அப்ப பகவான் சொல்றார். வாசிக்கிறீங்களா பிரபுஜி? வாசி. ஹரே மாதாஜி. கிருஷ்ண. ஸ்ரீ பகவான் உவாச மரியா வேசிய மனோ ஏ மாம் நித்திய யுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரயோ வேதாஸ் தேமே யுக்ததாமே மதா. ஹரே மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள். எப்பவுமே தனது தனிப்பட்ட உருவுனா என்ன? நம்ம அந்த சாங்கிய யோகம், ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவர்கள். நான் ஒரு பகவான் கிட்ட இருந்து, பரமாத்மா கிட்ட இருந்து பிரிந்து வந்த ஒரு ஆத்மா அப்படின்றதுல ஒரு அந்த உணர்வை, அந்த அந்த ஞானத்தை அறிந்து நம்மளோட நிலை என்ன அப்படின்றத புரிந்து கொண்டு, தாசானு தாசானு தாசன், சேவகனுக்கும் சேவகனுக்கும் சேவகன், அடியேனுக்கும் அடியேனுக்கும் அடியேன், பகவானுக்கு தொண்டு புரியறதுல இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள், அந்த பக்தி யோகம் மிகவும் சிறந்தது அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். 3வது 4வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஏ தெவ்வ சரம் அனிர்தேசியம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரே கம் அசித்யம் ச கூடஸ் சத்தம் அசலம் பூவம் சன்னியம் ஏந்திரிய கிராமம் சர்வேத்ர சமபுத்திய தே பிரவனு வந்தி மாம் ஏவ சர்வபூத ஹிதே ரத. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும், நம்மளுடைய இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒன்று, அதுக்கு ஒரு தோற்றம் இல்லை அப்படி இருக்கக்கூடியதும், எங்கும் நிறைந்ததும், சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றம் இல்லாததும், நிலையானதும், அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். அந்த அருவவாதிகளும் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை தான் அடைகின்றார்கள். இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த யோகிகளும் பகவான் கிருஷ்ணரை தான் அடைகின்றார்கள். ஆனா அவங்க அந்த வரக்கூடிய முறை இல்ல வழி வேறுபட்டது. எப்படி ஒரு 100வது ஃப்ளோர் போகணும் அப்படின்னாக்கா படிக்கட்டும் இருக்கு, இதுவும் நம்மளுடைய லிஃப்டும் இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், புத்திசாலித்தனமா லிஃப்ட சூஸ் பண்ணி அந்த 100வது மாடிக்கு போறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அப்படிப்பட்டவர்கள் பக்தி யோகத்தில் இருக்கின்றார். ஆனா இந்த அருவவாதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, புரிந்து கொள்ள முடியாத நிலையற்ற இந்த கலியுகத்தில் இந்திரியங்களை கட்டுப்படுத்துறது மிகவும் கடினம். ஆனா இவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்டேர்கேஸ்ல போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சோ இது மிகவும் கடினமான ஒன்று. ஆனா இங்க எப்படி அவர்கள் செய்யணும்? தோற்றம் அளிக்காதது, புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டது. நம்மளால அதுக்கு ஒரு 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 உருவம் கொடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடியது, நம்மளுடைய சிந்தனைக்கு எட்டாதது, மாற்றமல்லாதது, அது நிரந்தரமான ஒன்றுன்னு பாக்குறோம். நிலையானது, அசைவற்றது.
அந்த மாதிரியான ஒன்றுக்கு அவர்கள் வந்து சமநோக்கோட எல்லாரிடத்திலும் சமநோக்கோட பழகி எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய செயல்களை செய்து இறுதியில் பகவான் கிருஷ்ணரையே அடைகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ கிருஷ்ணர் பக்தனுக்கு மட்டுமல்ல அருவவாதிகளுக்குமே வந்து முக்தி கொடுக்கின்றார்ன்றதை நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. 5வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண. क्लेशो अधिक कदर्श देशम अव्यक्तासक्ते सेदासम अव्यक्त ही कदितु कम देववत्तिर अवाप्यते। थैंक ஹரே यू। கிருஷ்ண हरे பிரபுஜி. कृष्ण माता। எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானது. அந்த அருவவாதிகள் சொல்றோமே, இது வந்து ரொம்ப கடினம். நம்ம பார்த்தோம் அந்த அஷ்டாங்க யோகத்தோட 8 விதமான நிலைகள் என்ன, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் நமக்கு வந்து சாத்தியமானது கிடையாது அப்படின்றத நம்ம வந்து இங்க பார்க்கலாம். 6வது 7வது ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. येदु सर्वाणि कर्माणि मयि संन्यासस् मत्रा अनन्ये वैव योगने मां त्यानन्द उपास्ते तेषाम् अहं समुद्रते मत्र्यु संसार सहस्रान्त भवामि नसिरत् बात मय्या वेसित सेदासाम्। हरे ஹரே कृष्ण माता கிருஷ்ண जी। பிரபுஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பொருளாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவராலும் என்னை எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ பிரித்தாவின் மகனே அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கின்றேன். பக்தி என்பது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அது தூய பக்தி மிகவும் ரொம்ப ஸ்ரத்தையோட பண்ண வேண்டிய விஷயங்கள். நம்ம அதுக்கு பத்தி தெரிஞ்சுக்கதான் நம்ம ட்ரை பண்றோம் இல்லையா? சோ இங்க வந்து பகவான் எப்படி சொல்றாரு பாருங்க. எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, தி பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம கோபியர்கள். அவர்களுடைய கடமைகளை செய்வார்கள். ஆனா அந்த கடமையோட பலன்கள் மேல அவர்களுக்கு பற்று இருக்காது. எல்லாருமே அந்த வெண்ணெய் எடுப்பாங்க. ஆனா அந்த வெண்ணெய் எடுக்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்க? இது நான் கிருஷ்ணருக்காக, என் குழந்தை, என் ஃபேமிலின்ற தாட்டே அவங்களுக்கு இல்ல. இது வந்து கிருஷ்ணருக்காக நான் ரெடி பண்றேன்னு நினைப்பாங்க. அதனாலதான் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்? எனக்காக அவ பக்தை ரெடி பண்ணியிருக்கான்றதுக்காக அதை எடுக்க போவார். அதனால அவருக்கு வந்து வெண்ணெய் வெண்ணெய் திருட அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. ஆனா அவங்க ஒவ்வொருத்தரும் அத ரெடி பண்ணும்போதே கிருஷ்ணருக்காகன்னு தான் நினைப்பாங்க. சோ எல்லா செயல்களையும் பகவானுக்காக துறந்து பிறழாமல் எப்பவும் வந்து நிலையா உறுதியாக இருக்கும் அவர்களுடைய பக்தி. நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பகவானை நினைக்கிறது கஷ்டம். ஆனா கோபியர்களுக்கு பகவானை மறக்கிறதே கஷ்டமா இருக்கும். அவங்க வந்து பிரம்மதேவர் வந்து திட்டுவாங்களாம். இந்த பிரம்மதேவர் ஏன் இப்படி பண்ணார்? நமக்கு ஏன் இந்த கண் இமைய கொடுத்தார்? எப்பவுமே கிருஷ்ணர் எப்படி பார்த்துட்டே இருக்கணும் நமக்கு? ஏன் இந்த மேல இருக்கக்கூடிய இமைய கொடுத்தார் அவர்? எப்படி இப்படி நம்மள டிஃபால்ட் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக் கொள்வார்களாம். சோ பிறழாமல் அவர் மீது பக்தி செலுத்தி பக்தி தொண்டில் ஈடுபட்டு நவவித பக்தி நம்ம பார்த்தோம். எப்போதும் என் மீது தியானம் செய்து பகவான் மேலேயே தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி பகவான் மேல உறுதியாக இருந்து எவரெல்லாம் பகவானை வழிபடுகின்றார்களோ அவர்கள் வந்து பிறப்பு இறப்பு என்னும் அந்த சம்சார சாகரம் அந்த பெருங்கடலிலிருந்து பகவான் வந்து காப்பாற்றுபவரா இருக்கின்றார் அப்படின்றது அவரே நமக்கு இங்க ப்ராமிஸ் பண்றார். இப்ப நம்ம வந்து பகவான் சொல்லக்கூடிய அந்த பக்தியோட நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் அந்த அந்த பக்தி பண்ணும்போது என்னென்ன நிலை இருக்கு அப்படின்றத வந்து நமக்கு வந்து அவர் சொல்றார். 8வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. मय्येवे मन आदस्त्व मयि बुद्धिं निवेशय निवेशिष्यसि मय्येवे अद ऊर्ध्वं न संशय। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. வந்து என்னென்ன நிலையில நீ பக்தி பண்ணலாம்னு சொல்ற. அதற்கு பேர் வந்து அனன்ய பக்தி. அனன்ய பக்தினா கலப்படமற்ற தூய்மையான பக்தி. எதையும் பகவான் கிருஷ்ணரிடத்தில் எதிர்பாராது அவருக்கு செய்யக்கூடிய துண்டு. இங்க பாத்தீங்கன்னா எல்லா கோபியர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிருஷ்ணன் சாப்பிடட்டும் அப்புறம் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைச்சுக்குவாங்களாம்.
சோ அப்ப வந்து ஒரு தடவை என்ன ஆகுது, ஒரு கோபியர் என்ன பண்றாரு, வீட்ல இருந்து கொண்டு வந்தது கொஞ்சம் அது நல்லா இல்லாத மாரி இருக்கும். அப்ப நல்லா இல்லாத கிருஷ்ணருக்கு குடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தனியா போய் அத சாப்பிடுவாரு. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, எனக்காக எனக்கு ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு தானே இவன் இது பண்றான்னு சொல்லிட்டு, அவர் அந்த மோர குடிக்கும்போது 2 பக்கமும் அந்த கன்னத்துல இப்படி குத்தி உடனே வாயில இருந்து துப்புவார் பாருங்க. அத வந்து கிருஷ்ணர் குடிப்பாரு. இதெல்லாம் எப்படியாவது பாசிபிளா அப்படின்ட்டு பிரம்மதேவர் வந்து ஒரு தடவ வந்து பாப்பாரு. எல்லாரும் வந்து சொல்றாங்களே கிருஷ்ணர் அவதாரம் பண்ணியிருக்காருன்னு. அவர போய் பார்க்கலான்னு. இத பார்த்த உடனே அவருக்கு டவுட் ஆயிடும். சாக்ஷாத் பகவான் ஆதி புருஷர் என்ன இது? இந்த மாதிரி ஒரு லீலை பண்ணது. கண்டிப்பா கிருஷ்ணரா இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, எல்லா அவருடைய ஃபிரெண்ட்ஸ் எல்லாரையும் கொண்டு போய் என்ன பண்றாரு, ஒரு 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 செகண்ட் ஒரு செகண்ட் வந்து என்ன பண்றாரு, அந்த மேகத்துக்கு நடுவுல அவரோட ஃபிரெண்ட்ஸ், அந்த கன்று குட்டிகள் எல்லாத்தையும் மறைச்சு வச்சுர்றாரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு புரிஞ்சிடுச்சு. ஓகே இது பிரம்மதேவரோட லீலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், பகவான் கிருஷ்ணரே என்ன பண்றாரு, அங்க இருந்த அத்தனை ஃபிரெண்ட்ஸ் ஆகவும், அத்தனை கன்றுக்குட்டிகளாகவும் அவரே வந்து ஆ வியாபிக்கின்றார். அவரே வந்து அ ஒரு ஒரு ஃபிரெண்ட்ஸா எல்லாமே அவரே வந்து மாறுறார். அப்ப அவங்க திருப்பி அவங்களோட பிருந்தாவனம் போகும்போது பாத்தீங்கன்னா, எல்லா தாய்மார்களுக்கும் அதிகமான அன்பு வருகின்றது. அந்த பசுக்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, கன்றுக்குட்டி மேல அதிகமான அன்பு வருகின்றது. எப்பவும் இல்லாத மாரி இப்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து நம்முடைய உண்மையான தன்மை. எப்படி வந்து ஒரு ஒரு பூ, மல்லிகை பூன்னா, அந்த மல்லிகை பூக்கே உண்டான வாசம் இருக்கும். அதுபோல நம்ம எல்லாமே வந்து பகவான் இடத்திலிருந்து வந்த ஒரு துகள். அப்ப அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த உண்மையான தன்மை இருக்கிறதுனால, அதிகமான அன்பு அப்ப இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ இத நம்ம ஏன் இங்க சொல்றோம்னா, அனன்ய பக்தி, கலப்படமற்ற தூய்மையான பக்தி. எனக்கு இது வேணும், அது வேணும்னு எதிர்பார்க்காத ஒரு பக்தி. அது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் இதுல சொல்லப்பட்டிருக்கு. சோ அவரையே மனசு ஃபுல்லா நினைத்து அவருக்காகவே செய்ற ஒரு பக்தி. இது வந்து முதல் நிலை அனன்ய பக்தி. அடுத்து சொல்றார் சாதன பக்தி. இல்லப்பா, என்னால அனன்ய பக்திலாம் பண்ண முடியாது. உண்மையா கம்ப்ளீட்டா எப்போ உங்கள நெனச்சு கலப்படமற்ற அந்த பக்தி எல்லாம் பண்றது கஷ்டம் அப்டின்னா, ஓகே. அதுக்கு இன்னொரு சாய்ஸ். அவர் நமக்கு நெறைய இது குடுக்குறாரு. எதையாவது ஒன்ற இது பண்ணி என் குழந்தைய திருப்பி கொடுத்து எடுத்துற கூடாதா அப்படின்னு அவர் ட்ரை பண்றார். நம்ம எல்லாம் அவர் தானே விதை கொடுக்கும் தந்தை. அவரிடமிருந்து தான் வந்தோம். அவர் மட்டுமே புருஷர். சோ அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, சாதன பக்திய பத்தி சொல்றாரு. படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதசித்தம் சமதூதும் நசக்னோஷி மயி சித்திரம் அப்பியாச யோகேனே ததோ மாம் இச்சாப்பும் தனஞ்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிட்டால், ஓகே என் மேல கம்ப்ளீட்டா உன்னால வைக்க முடியல அப்படின்னா, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. சரி அட்லீஸ்ட் அனன்ய பக்தி பண்ண முடியலன்னா சாதன பக்தி பண்ணு. என்னது சாதனா? சாதனா அப்படின்னாக்கா, அது ஒரு பெரிய தவம் மாதிரி நம்ம ஃபாலோ பண்றது. நம்ம நினைக்கிறோம் ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணோம். மாயா ரொம்ப ஸ்ட்ராங். அது இல்லாம நம்ம 84,00,000 பிறவிகள் சொல்றாங்க. அதுல எத்தன நம்ம முடிச்சிருக்கோம்னு தெரியாது. அதுல என்னென்னலாம் நம்ம பண்ணியிருக்கோம் தெரியாது. அது வேற நம்ம பிடிச்சு இழுக்கும். பக்தியில விடாம நம்மள கஷ்டப்படுத்தி பின்னாடி கொண்டு செல்லும். சோ அதெல்லாம் மீறி இப்ப இந்த இதுல 1 ஹவர் எல்லாத்தையும் விட்டு இருக்குது. இதே ஒரு பெரிய தவம் தான் இந்த கலியுகத்துல. எத்தன பேர் இதுல ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னு தெரியல. மாதாஜி சொன்னாங்க 10, 15 பேர் என்னமோ ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஆனா இப்ப இருக்கிறது ஒரு 2 பேர் மட்டும் தான். சோ நமக்கும் நமக்கும் நெறைய மற்ற வேலைகள்லாம் இருக்கும். இருந்தாலும் பரவால்ல. கொஞ்சம் அதெல்லாம் ஒதுக்கிட்டு இதுல வரோம் பார்த்தீங்களா? இதே ஒரு பெரிய தவம் தான். சாதனா. 4 ஒழுக்க நெறிமுறைகள் நம்மளுடைய இஸ்கான்ல சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்டின்னாக்கா, புலால் உண்ணாது இருத்தல். அப்போ அத நம்ம சாப்பிடும்போது நமக்கு அந்த கருணை என்பது போய்விடும். பகவான் அவரே சொல்றார், எல்லா உயிர்களிடத்தும் உயிர் இல்லாதவற்றிலும் அசையும், அசைவற்ற எல்லாத்திலயும் பகவான் இருக்கின்றார் அப்படின்போது, நமக்கு யார் அந்த உரிமைய குடுத்தது? இன்னொரு உயிரை கொன்று, அதை சாப்பிட்டு இந்த உடலை நம்ம வளர்க்கணுமா? இதுவே ஒரு ஜடம். இன்னொரு ஒரு ஜட உடலை தின்று இந்த உடலை வளர்க்கணுமா? சோ, அது வந்து பாத்தீங்கன்னா, புலால் உண்ணுவதை தவிர்த்தல். நம்ம கிட்ட இருக்க கருணை போயிடும் சுத்தமா. அடுத்தது என்ன என்ன அப்படின்னாக்கா, தகாத பாலுறவு இருக்கக்கூடாது. அப்ப அந்த சத்தியம், அந்த உண்மை அப்படின்றது நம்மள விட்டு போயிடும். அதுக்காக அந்த தகாத பாலுறவு இருக்கக்கூடாது. அ கணவன் மனைவி கிட்ட மட்டும் தான் வந்து அந்த உறவு இருக்க வேண்டும். அதுவும் குழந்தைகள் பெறுவதற்கு உண்டான ஒரு இது. அத சேனலைஸ் பண்ணியிருக்காங்க அந்த டிசைர. அதனால தான் திருமணம்ன்றது பண்ணி அந்த அந்த ஆசைய வந்து இந்த இது மூலமாக கரெக்ட்டா சேனலைஸ் பண்றது. தகாத பாலுறவு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, சூது, சூதாட்டம். சோ, அதுவும் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களை ஏமாற்றி அதுல ஒரு இது. அதனால சூதாட்டம் இருக்கக்கூடாது.
மது உண்ணுதல் கூடாது. மது நம்ம சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிலைமை என்னன்றது நமக்கே தெரியாது. நம்ம எல்லாரும் தமோ குணத்தில் போய்விடுவோம், அறியாமையில போயிடுவோம். இந்த 4 விஷயங்கள் புலால் உண்ணுதலை தவிர்க்க வேண்டும், தகாத பாலுறவை தவிர்த்தல், சூதாட்டம் இருக்கக்கூடாது, மது உண்ணுதல் கூடாது. சோ இந்த 4 விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்ம இஸ்கான்ல வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்ம சொல்றோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாதன பக்தியில நமக்கு ஆஹ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பக்தியில முன்னேறும்போது 16 ரவுண்ட்ஸ் கண்டிப்பா கண்டிப்பா பண்ணணும். தினமும் நம்ம வந்து பகவத்கீதை பாகவதம் ரீடிங் பண்ணணும், லிசன் பண்ணணும். இதெல்லாம் உடனே நம்மளால பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பண்ணணும். சோ இந்த மாதிரி சாதன பக்தி ஒரு சாதனா ஷீட்டுனே இருக்கு. நம்ம அடுத்தடுத்த லெவல்ல முன்னேறும்போது ஆன்மீகத்துல அதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்போஸ் ஆகும். நிறைய இதுல வந்து பக்தி சாஸ்திரி, பக்தி விபாகம் அந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம மேல போக போக அட்வான்ஸ் ஆகும்போது அதெல்லாம் தெரியும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா சாதன பக்தி. பக்திக்கு உண்டான ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றது. அடுத்து நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னு பாக்குறோம். படிங்க பிரபுஜி 10வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. अप्यासे अप्यास मत्तो असि मत कर्म परमो भव मत अर्थम अभिकर्माणि कुर्वन् सिद्धिम् अभाव इष्यसि। हरे कृष्ण माताजी। அவாப்ஸ்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில். ஃபர்ஸ்ட் உன்னால என் மீது ஃபுல்லா நிலைநிறுத்த முடியல, ஓகே விட்டுரு. அடுத்து ஒழுக்க நெறிமுறைகளும் ஃபாலோ பண்ண முடியல, ஓகே விட்டுரு. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். இந்த 3 நிலையுமே வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி பகவானை பத்தி தான் நம்மள மேல மேல அந்த பக்தி நிலையில மேல எடுத்துட்டு போகும். அடுத்த 2 நிலை 3 நிலைகள் நம்ம பார்க்க போறோம். சோ இந்த நிஷ்காம கர்மயோகத்துல என்ன, எனக்கு என்ன தெரியுமோ, எனக்கு என்ன கலை தெரியுமோ, அல்ல நான் என்ன தொழில் செய்கின்றனோ அதை பகவானுக்காக நான் செய்யறேன். எனிகாவ் எனக்கு இந்த மெட்டீரியல் இதையும் நான் ஃபுல்ஃபில் பண்ணணும், என்னோட டிசைரை. சோ அதை வந்து என்ன பண்றேன், இந்த ஸ்பிரிச்சுவல் இது பண்ணி அதன் மூலமாக நான் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு கட்டடக்கலை நிபுணர் அப்படின்னாக்கா, உடனே அத பகவானுக்கு டெம்பிள் கட்டுறதுக்காகவும் அவரை வந்து எப்படி அவருக்கு எப்படி என்னுடைய என்னுடைய அந்த தெரிந்த அந்த திறனை பகவான் எனக்கு கொடுத்த இது அதை நான் திருப்பி அவருக்காக நான் யூஸ் பண்றது. அது வந்து நிஷ்காம கர்மயோகம். அந்த கர்மத்தோட பலன்களை நான் எடுத்துக்கொள்ளாமல் அதை பகவானுக்காக, நான் பகவானோட கருவி, அவர் மூலமாக எனக்கு இந்த சேவை கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நல்லா பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது வந்து நிஷ்காம கர்மயோகம். நான் பண்றேன், நான் அனுபவிப்பாளன், நான் உற்பத்தியாளன், நான் தான் கட்டுப்படுத்துகின்றேன் அப்படின்ற அந்த நிலை இல்லாது இது பகவானுடைய கட்டளை, இதை நம்ம பண்றோம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். இது இது வந்து கட்டாயம் கிடையாது. நம்ம டெம்பிள்ல இதெல்லாம் சர்வீஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் இது. சோ நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேவா இருக்கு. நம்ம வந்து இந்த அந்த பர்த்டே பார்ட்டி பண்றோம், அதுக்கப்புறம் வெட்டிங் ஆனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்றோம். வீட்ல ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களால முடிஞ்சது இல்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நம்மளுடைய டெம்பிளுக்கு வந்து நீங்க சேவா இது பண்ணலாம். 200 ரூபாயில இருந்து அந்த சேவா ஸ்டார்ட் பண்ணுது. உங்களுக்கு நம்ம அந்த லிங்க் வந்து மாதாஜி போடுவாங்க. எப்பவாவது உங்க வீட்ல ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துச்சு, இல்ல உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்க வந்து இதுல வந்து நம்ம பண்ணலாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா வாழ்நாள் சந்தாதாரர் லைஃப் பேட்ரன் அந்த ஃபெசிலிட்டியும் இருக்கு நமக்கு. சோ அதுல வந்து நமக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து எவ்வளவுன்னு கிளியரா எனக்கு தெரியல. அந்த லிங்க்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சப்போஸ் அந்த இதுல எடுத்தோம்னா நம்ம உலகம் பூரா நம்மளுடைய இஸ்கான் டெம்பிள் இருக்கு. நீங்க வந்து அந்த டெம்பிளுக்கு எல்லாம் போலான்னு இருக்கு. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதை நீங்க பாத்துக்கலாம். இது கம்பல்சரி கிடையாது. நம்ம டெம்பிள்ல இந்த சர்வீஸ் எல்லாம் இருக்கு அப்படின்ற சேவா இருக்கு அப்படின்றதுனால நம்ம வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். இது கம்பல்சரி கிடையாது. உங்களோட நாலேஜ்க்காக, வேற ஒண்ணும் இல்ல. ஹரே கிருஷ்ணா. 11வது ஸ்லோகம் பிரபுஜி. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது என்ன என்ன யோகம்? ஃபர்ஸ்ட் பார்த்தது என்ன பக்தி? யார் சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் பார்த்தது அனன்ய பக்தி. ஓகே. அடுத்து பார்த்தது சாதன பக்தி. அடுத்து வந்து 3வது நம்ம பார்த்தது நிஷ்காம கர்ம யோகம் அல்லது நிஷ்காம கர்ம பக்தி. இப்ப நம்ம பார்க்கறது சகாம கர்மம். இதற்கு கீழே இருக்கிறது எல்லாமே ஞான யோகம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கர்மயோகம் வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட போறது அந்த ஹையஸ்ட் இது கிடையாது, லெவல் கிடையாது, கீழே இருக்கக்கூடியது. வாசிங்க பிரபுஜி 11வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. अदैत अदैत अप यक्षोतो असि कर्तुम मत योगम
आश्रित्र सर्व कर्म फल त्यागम तद कुरु यदात्मावान. हरे कृष्ण माता. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். சோ உனக்கு சப்போஸ் அந்த நிஷ்காம கர்ம யோகமும் பண்ண முடியல அப்படின்னாக்கா ஓகே, அட்லீஸ்ட் அதுல கிடைக்கக்கூடிய பலன் இருக்கு இல்லையா, நீ வேற ஏதோ ஒரு வேலை செய்யற, சோ இது வந்து அந்த பலனையாவது நீ வந்து எனக்காக தியாகம் செய். நான் ஒரு ஆத்மா, பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள், நான் திருப்பி அவர்கிட்ட போகணும் அப்படின்ற அந்த ஒரு ஞானத்தையாவது நீ வந்து செய்யணும். அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா சகாம கர்ம யோகம். சோ அந்த செயலின் பலன்களை பகவானுக்காக அர்ப்பணிக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா 12வது ஸ்லோகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தியான யோகம், ஞான யோகம், 2 விஷயங்கள் பார்க்க போறோம். வாசிங்க பிரபுஜி 12. हरे कृष्ण माता. श्रेयो हि ज्ञानम अभ्यास सत् विज्ञान ध्यानम विशेष्य ध्यानं कर्म फल त्याग त्याग संधिर अनंतरम. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். ஹரே கிருஷ்ணா. லைட் போடு விஷ்ணு. சோ அட்லீஸ்ட் உன்னுடைய ஞானத்தை வந்து விருத்தி செய்வதற்கு முயற்சி செய் கிருஷ்ணா, அர்ஜுனா. ஏன்னா பகவானை பற்றி அறிந்து கொள்வதன் மூலமாக நம்மளோட நிலை என்ன, பகவான் யார் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள முடியும் இல்லையா. மேபி இந்த கிளாஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி நமக்கு வேறு விதமான புரிதல் இருந்திருக்கலாம் பகவத்கீதையை பற்றி. ஆனா நம்ம சொன்ன மாதிரி பகவத்கீதை இஸ் த மேனுவல் ஆஃப் லைஃப். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி வாழணும் என்றதுக்கு சொல்லி தரக்கூடிய ஒரு மேனுவல். இது வந்து இது ரிலீஜியஸ் புக் கிடையாது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அந்த ஞானத்தை விட தியானம் சிறந்தது. அந்த ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை வளர்த்துக்கொள்ள ட்ரை பண்ணு. அதை காட்டிலும் சிறந்தது என்ன அப்படின்னாக்கா தியானம். சோ தியானம் என்பது என்ன இங்க சொல்லப்படுது, அதையும் தியானத்தை விடையும் சிறந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். சோ நம்ம மனது வந்து பாத்தீங்கன்னா சாந்தியாக இருக்கும். சோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது அனன்ய பக்தி, அடுத்தது பாத்தீங்கன்னா சாதன பக்தி, அடுத்தது நிஷ்காம கர்ம பக்தி, அடுத்தது பாத்தீங்கன்னா சகாம கர்ம பக்தி, அடுத்தது தியான பக்தி, கடைசியா இருக்கக்கூடியது ஞான பக்தி, பகவானை பற்றி அறிந்து கொள்வது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். 13, 14 பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா. अद्वेष्ट सर्वभूतानां मैत्रे करुण एव च निर्ममो निरहंकार समदुःख सुख कसिम संतुष्ट सततं योगी यदात्म दृढ़ निश्चय मयि यदर्पद मनो तिर यो मत भक्त समय प्रिय. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவர். யார் எனக்கு மிகவும் பிரியமானவர் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். அவங்க கிட்ட பொறாமை இருக்கக்கூடாது, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக இருக்க வேண்டும், நான் வந்து உரிமையாளன் அப்படின்றத கருதக்கூடாது, அகங்காரத்துல இருந்து விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும், இன்ப துன்பத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த இருமை இருக்காது. இதெல்லாம் பார்த்தோன்னா பக்தனுக்கு இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸை வந்து பகவான் சொல்றார். சகிப்புத்தன்மை இருக்கும். அது மட்டும் இல்ல, இதுதான் வந்து நம்மளுடைய நிலை அப்படின்னு தன்னுடைய நிலையில வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் திருப்தியோட இருப்பார்கள். சோ அப்படிப்பட்டவன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு உத்தமமான அல்லது சிறந்த பிரியமான நண்பன் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 15வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. यस्मान् नो विजयते लोहो लोहान् नो विजयते सय सर्ष मर्ष वयोद्वैकर मुक्तो यशस समय प्रिया. हरे कृष्ण माता.
யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ, அவன் எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். எல்லாவற்றையும் ஒரே விதமாக எடுத்துக்கொண்டு செல்பவர்கள். வேற்றுமை இருக்காது அவர்களிடத்தில். இருமை இருக்காது. இன்பம், துன்பம், பகைவன், நண்பன் அந்த மாதிரியான இது இல்லாம இருக்குது. நம்ம இதுல யாராவது சொல்ல முடியுமா? எனக்கு வந்து எதிரியே கிடையாது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா, என்ன இது யா நான் யாரையுமே கஷ்டப்படுத்தவே இல்ல. அந்த மாரி நம்ம சொல்றது வந்து கஷ்டம். ஆனா, அந்த பக்தனுக்கு வந்து அந்த குவாலிட்டீஸ் எல்லாம் இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, மிகவும் பிரியமானவர். சோ நம்ம கிருஷ்ணருக்கு பிரியமானவனாக இருக்கணும்னா என்ன? இந்த குவாலிட்டீஸ நம்ம வளர்த்துக் கொள்ள வேண்டும். அனாவசியமாக யாருக்கும் தொல்லை கொடுக்கக் கூடாது. நம்ம குடும்பத்தவராகவே இருந்தாலும் நம்முடைய கடமைகளை நாமே செய்ய வேண்டும். ஒருத்தவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது. மத்தவங்கள நம்மளும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நம்மள தொந்தரவு பண்ற அளவுக்கு நம்மளும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கம் எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி இதுவும் கடந்து போகும் அப்டின்னுட்டு அத நம்ம வந்து கிராஸ் பண்ணி போயிடணும். ஓடுற நதி தான், தண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா, தெளிவா இருக்கும். ஒரு இடத்துல நம்ம வந்து ஸ்டாக்னன்ட் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல நம்ம தேங்கி நின்னுட்டோம் அப்டின்னாக்கா, அது வந்து பாத்தீங்கன்னா சாக்கடையாக மாறிவிடும். சோ நம்ம ஒரு விஷயம் நம்ம இதுல நடந்துச்சு அப்டின்னாக்கா, அது இன்பமோ, துன்பமோ அத கடந்து அடுத்து நம்ம போணும். அடுத்து, அடுத்து அப்டி போணும். நம்ம அதையே நினைச்சுட்டு இருந்தோம்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, லைஃப்ல வந்து அதே ஒரு பெரிய நோயாக மாறிவிடும் அப்டின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ண பிரபுஜி. அன்பே கத சுசீர்ஷதக்ஷ உதாசீனோ கதவைக்ய சர்வாரம்ப பிரித்யாகி யோமத் பக்த சமே பிரிய. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ அங்க வந்து கிளியரா சொல்லிட்டாரு. சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் அப்படின்னா என்னது? ஜட இத பற்றி. நம்ம ஒரு இதுக்கு ட்ரை பண்றோம். கிடைச்சதுன்னா சந்தோஷம். கிடைக்கலன்னா இத விட ஏதாவது ஒண்ணு பகவான் நமக்காக குடுத்திருப்பார். அப்படின்று அவர் மேல முழுமையாக நம்பிக்கை வைத்து அடுத்து நம்ம அத கடந்து போக வேண்டும். தூய்மையாக இருக்க வேண்டும். நிபுணனாக எதற்காக இது? அதுல வந்து ஒரு வல்லமை இருக்கணும் நம்மகிட்ட. ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணணும். கவலைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். நமக்கு எப்ப இந்த ஆத்ம ஞானம் தெரிந்து விட்டதோ, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் அல்ல என்பது புரிந்ததுக்கு அப்புறம், எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அத ரொம்ப லைட்டா எடுத்துக்குவோம். அது கவலைகள் நமக்கு கொடுக்க போவதே கிடையாது. எல்லாவித வழிகளிலிருந்தும் நம்ம விடுபட்டவர்களாக இருப்போம். ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். 17வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோன கிருஷ்ணஸ்தி நத்வேஷ்டி நவ் சோசோதி அகாங் கஸ்தி சுபாக்ஷோ பரித்யோகி பக்திமான் யசமே பிரிய. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை, அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இங்க வந்து கிருஷ்ணன் நமக்கு சொல்றார். எல்லா விஷயத்திலயும் நம்ம கஷ்டம், துன்பம், புலம்புறது, நெறைய ஆசைப்படுறது அதெல்லாம் இல்லாம மங்களம், அமங்கலம் 2த்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கொண்டு செல்பவர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, சிறந்த பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் சொல்றார். 18, 19 பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சம சத்ரே சமித்ரே ச ததா மனோ மனோபோ மனோயோ சிதோச சுகத்து கேச சம சங்க விவர்ஜித துல்லிய நிந்தா ஸ்துதிர் மௌனஸ்கி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேத சித்திரமதிர் பக்திமான் மே பிரியோ நர. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பங்கள், வெப்பம், குளிர், புகழ்ச்சி, இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து கலங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனைக் கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத வந்து இங்க சொல்றார். சோ
நம்ம அல்டிமேட்டா தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, நம்ம இடத்துல அந்த இருமைகள் இருக்காது. நம்ம பக்தியில உயரும்போது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சமமாக நோக்கி கொண்டு செல்வோம். கடைசி ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. येदु धर्मं कृतम् इदं यथोक्तं पर्युपासते श्रद्धान मत्परमा भक्त्यास्ते अतीत्व मे प्रिया। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை நிரந்தரமான ஒன்று, அழிவற்ற ஒன்று. அதை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து, பகவானை பரம இலக்காக வைத்து, நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். பக்தனுக்காக ஆஹ் பகவான் வந்து பாத்தீங்கன்னா பிரியமானவர்கள் சொல்றார். சோ நம்மளுடைய பக்தி தொண்டில் நிலையாக பிறடாமல் செய்யும்போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்தியை பகவான் வந்து நமக்காக வந்து எப்பவும் இருக்கின்றார். இங்க நீங்க பாத்தீங்கன்னா வில்வமங்கல தாக்கூர், ஈவன் அந்த ஸ்லைடோட ஃபர்ஸ்ட் இதுலயும் நம்ம பார்த்தோம். இவர் வந்து வில்வமங்கல தாக்கூர். கண்ணு தெரியாது, ஆனா பகவானை நினைத்து அவர்கள் பாடல்கள் பாடுறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பாருங்க எவ்வளவு அழகாக கன்னத்துல கை வச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்றதை அழகா கேட்கிறார். நம்ம கூட நம்மளுடைய குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற அந்த ரைம்ஸா இருக்கட்டும், இல்ல கதையா இருக்கட்டும், எவ்வளவு அனுபவிச்சு அதை நம்ம பார்ப்போம் இல்லையா? அது போல பகவான் வந்து பக்தன் வந்து ஆஹ் செய்யக்கூடிய பக்திய வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டா பாக்குறார். கிருஷ்ணர் சொல்றார், நான் வந்து கோலோக விருந்தாவனத்திலேயோ இல்ல வைகுண்டத்திலேயோ இல்ல, எங்கெல்லாம் பக்தர்கள் வந்து என்னுடைய நாமங்களை உச்சரித்து நாம உச்சாடனம் செய்து சங்கீர்த்தனம் செய்கின்றார்களோ அங்கதான் வந்து நான் இருக்கின்றேன் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். சோ ஆஹ் அத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். கடைசி இது வந்து பாத்தீங்கன்னா ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே பக்தி யோகோ நாம துவாதசோத்யாய. ஹரி ஓம். சோ இன்னைக்கு 12வது அத்தியாயத்துல பக்தி மற்றும் அந்த உருவமற்ற தன்மை, அருவம் உருவம், அது ரெண்டத்த வந்து நம்ம பார்த்தோம். ஆஹ் பக்தி தொண்டில் ஈடுபடுபவர்கள் வந்து உருவத்தில் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த உருவத்தில் நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். நம்மளுடைய ஒரு ஒரு செயலையும் வந்து அவருக்காக செய்கின்றோம். பக்தி வளர்ச்சியில வந்து 6 நிலைகள் பார்த்தோம். இந்த ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி, எதையும் எதிர்பார்க்காமல் பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு. அது செய்ய முடியல அப்படின்னாக்கா ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றது சாதன பக்தி. அதுவும் செய்ய முடியல அப்படின்னாக்கா நிஷ்காம கர்மயோகம், எனக்கு உண்டான அந்த திறன்களை பகவானிடத்துக்காக நான் வந்து ஈடுபடுத்துறது நிஷ்காம கர்ம யோகம். இது மூன்றும் வந்து கொஞ்சம் ஹையஸ்ட் நிலையான பக்தி. சரி, இதுவும் நம்மளால பாசிபிள் ஆகல அப்படின்னாக்கா சகாம கர்ம யோகம், நம்மளுடைய செயல்கள் செய்து அதில் கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து பகவானுக்காக அர்ப்பணம் செய்வது, அது வந்து சகாம கர்ம யோகம். அடுத்தது தியான யோகம், பகவானை எண்ணி நம்ம வந்து அவர் மேல பூஜைகள் எல்லாம் செய்யறது தியான யோகம். கடைசியா இருக்கிறது ஞான யோகம். ஞான யோகம் என்பது அவரை பற்றி நம்முடைய நாலேஜை வளர்த்துக் கொள்வது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி வளர்ச்சியோட முன்னேற்ற நிலைகள். நம்ம கிருஷ்ணருக்கு அன்பான பக்தனாக மாறுவதற்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்றத பார்த்தோம். அல்டிமேட்டா நம்ம கிட்ட வந்து அந்த இருமைகள் இருக்காது. நண்பன், எதிரி, இன்பம், துன்பம், மங்களம், அமங்கலம் அதெல்லாம் இருக்காது. சோ அவங்க எல்லாத்தையும் வந்து ஒரே நிலையில் எடுத்துக்கொண்டு செல்பவர்களாக இருப்பார்கள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு நாம் வந்து ஆஹ் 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 பிரியமான ஒரு நண்பனா இல்ல பக்தனா ஆகணும்னா என்ன குவாலிட்டிஸ் அப்படின்றத பார்த்தோம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्ण. माताजी प्रभुजी இன்னைக்கு கிளாஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா.